சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகை தக்ஷோம் மும்மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரம் ஸ்ரீரம் என பூத்தலே ஸ்வயம்பு பகதாமாயம் ததா சிவ பாத்திகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते अप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी कृपानो सुदेवी प्रियमानी हरिप्रिये वांछ कल्पतराय कृप सिंधु एव स पदिनाना भावनीये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போற அத்தியாயம் பகவான் கிருஷ்ணன் குணங்களை 58வது குணங்களை நம்ம பார்க்கணும் இன்னைல இருந்து. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எத்தனாவது குணம்? ஓகே, 58வது குணம். இதுல இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் பண்ண வேண்டியது, டைம் இல்லை, அதனால அது சரியா பண்ணல. அதனால ஒரு பக்கமா இருந்திருக்கும், யூஸ் பண்ணி படிப்போம். சரி, இது நான் படிக்கிறேன், அதுக்கப்புறம் முடிஞ்சா நீங்க படிக்கலாம். 58வது குணங்கள், அதாவது மொத்தம் 64 குணங்கள்ல இப்ப நாம பார்க்க போறது 58வது குணங்களை நம்ம பார்க்கணும். அதாவது அவரே அனைத்து அவதாரங்களுக்கு மூல ஆதாரம், அந்த ஸ்தானத்துல நம்ம போன வாரம் விட்டுட்டோம். தொடங்குவோம். அதாவது கீதா கோவிந்தத்தன் ஜெயதேவ கோசாமி இவ்வாறு பாடுகிறார். பகவான் வேதங்களை மீன் வடிவத்தில் காத்தார். இப்பிரபஞ்சத்தை ஆமை வடிவெடுத்து தனது முதுகில் தாங்கினார். நீருள்ள முதுகில், அதாவது முழுகியிருந்த இப்பூமியை பரமாக வடிவெடுத்து தாங்கினார், தூக்கினார். அவரா படிக்கிறேன். நரசிம்மராக அவதரித்த இரணிகசிபையும் கொன்றார். வாமனாக அவதரித்து பலிமகாராஜாவை ஏமாற்றினார். பரசுராமர் வடிவத்தில் சத்திரிய குலத்தை நாசம் செய்தார். ராமனாக அவதரித்து அசுரர்களை அழித்தார். பலராமராக அவதரித்து பெரிய ஏற்கலப்பையும் ஏற்றுக்கொண்டார். கல்கியா அவதரித்து நாத்திகர்களை கொன்றார். புத்த பகவானாக அவதரித்து வாயில்லா ஜீவன்களையும் விலங்குகளையும் காத்தருளினார். இவையெல்லாம் பகவான் கிருஷ்ணரிலிருந்து உண்டான சில அவதாரங்களின் விளக்கமாகும். ஸ்ரீமத் பாகவத்தில் இருந்து கடல் அலைகள் போல எண்ணற்ற அவதாரங்கள் பகவான் கிருஷ்ணர் உடலிலிருந்து எப்பொழுதுமே தோன்றுகின்றன அறியப்படுகிறது. அதாவது கடல் அலைகளை ஒருவனாலும் எண்ண முடியாது. அதே போல பகவானின் உடலிலிருந்து எத்தனை அவதாரங்கள் தோன்றுகின்றன என்றும் ஒருவனால் எண்ண முடியாது சொல்லப்படுது. ஏன்னா ஸ்ரீமத் பாகவத்துல இதை பத்தி ரொம்ப அழகா விளக்கமா 8வது காண்டத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பகவான் லட்சக்கணக்கான அவதாரங்கள் இருக்கிறாரு. அது ஒரு லட்சக்கணக்கான ஒரு குறிப்பிட்டு சொல்லல, லட்சக்கணக்கான அவதாரங்கள் இருக்காருன்ற பகவான். ஏன்னா நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம்தான். நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சம்தான். இந்த உடல் தான், இந்த பௌதிகமான உடல் மாத்திரம்தான் பகவானுடைய, அதாவது பிரகிருதி, இயற்கை அது அந்த என்ன சொல்றது, காந்த சக்தி மூலியமா இயங்குறதுனால இது அழியக்கூடிய உடல். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடையது.
நம்மளுடைய நித்திய சேவகன். அதை வந்து யோகமய சக்தி எல்லாம் இயங்குதுன்றத நாம ரொம்ப அழகா முன்னாடியே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்ரீல பிரபுபாதா, அப்புறம் வந்து நம்மளுடைய இவங்க இருக்காங்க, ஜெயபதக சாமி இருக்காரு இப்போ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மள மத்துவாச்சாரி, ராமானுஜர். சோ இவங்கெல்லாம் வந்து ஆச்சாரிகள். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையில பகவானுடைய அவதாரம் சொல்ல முடியாது. ஆனா பகவானுடைய நேரடி பார்வையில உள்ள அம்சங்கள் அவங்கலாம். இன்னும் விளக்கமா நம்ம சொல்லணும்னு வச்சுங்களேன். ஏன்னா அவங்க வந்து அத என்ன அதாவது தீட்சை மட்டும் வாங்கினா மட்டும் பத்தாது. ஏன்னா இப்ப நிறைய பேர் தீட்சை வாங்கி இருந்தா கூட அந்த தன்மையிலிருந்து வெளியே வராங்க. ஆனா ஸ்ரீல பிரபுபாதா பாருங்க, ஒரு கிரகஸ்தனா இருந்தார், ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்தார், ஒரு கிரகஸ்தனா இருந்தார், சன்னியாசியை எடுத்துக்கிறார். சோ அந்த மாதிரி அவருடைய கடமையை கரெக்டா சரி வராரு, செய்துட்டு வர்றாரு. இப்ப ராமானுஜ ஆச்சாரியர்கள் பாருங்க, அவரும் தன்னுடைய கடமை என்ன அப்படின்னு தெரிஞ்சு மத்வாச்சாரி, மாதவேந்திர பூரி, ஈஸ்வர பூரி, வேணும்னா மியூட் பண்ணிட்டு பேசணும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க கடமையை கரெக்டா செய்துட்டு வராங்க. அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரிய முனிகளாக நம்ம கருதப்படுறோம் இல்லைங்களா? அவங்க ஒரு பெரிய முனிகளாக அவங்கள கருதப்படுறோம். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ராகவேந்திர சுவாமி இருந்தாங்க, புத்த பெருமான் இருக்காங்க, பகவான் சைத்தன்யர் இருக்கார். இதெல்லாம் வந்து பகவானுடைய அவதாரம் தான். அவதாரங்களே நிறைய அவதாரங்கள் சொல்லலாம். இப்ப ரகசியமான அவதாரம் சொல்லும் போது நம்ம சைத்தன்ய மகாபிரபு எடுத்துக்கலாம் இல்லைங்களா? நரசிம்ம சுவாமியை பார்த்தீங்கன்னா வீரசேரமான அவதாரம் சொல்லலாம். சோ இது மாதிரி ஏகப்பட்ட அவதாரங்கள் எடுத்திருக்கான்றது ஸ்ரீமத் பாகவத்திலும் சொல்லப்பட்டிருக்காங்க. 59ல பாருங்க, பகவான் கிருஷ்ணன் தாம் கொன்ற பகைவர்களுக்கு முக்தி அளிக்கின்றார். அதாவது தாம் கொன்ற பகைவர்களுக்கோ முக்தி அளிக்கிறார். எப்படி பாருங்க, அதாவது முக்திக்கு மற்றொரு பெயர் ஆவர்க்கம் வர்க்கம் என்பதாகும். ஆவர்க்கம் என்பது பௌதீக வாழ்வின் பல்வகையான துன்பங்கள் என்று பொருள் தரும். ஆவர்க்கம் என்பதற்கு நேர் எதிரானதாகும். வர்க்கம் என்னும் வார்த்தை 5 சமஸ்கிருத உச்சாரங்களின் கலப்பினையை குறிப்பதாகும். அவை 1, அதாவது பா 1, பா 2, பா 3, பா 4, மா என்பதாகும். இந்த 5 அச்சரங்களும் 5 வகையான நிலைகளை குறிக்கும் 5 பதங்களின் முதல் எழுத்துகளாகும். முதல் பா 1 தோல்வி என்னும் பொருளுடையவை. அதாவது அரபாவம் என்னும் வார்த்தையின் முதல் எழுத்தாகும். வாழ்விற்கான உலகில் போராட்டத்தின் இறுதியில் நாம் தோல்வியை சந்திக்கிறோம். உண்மையில் நாம் பிறப்பு, இறப்பு, பிணி, முப்பு என்பனவற்றை வெல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மாயின் காரணமாக நாம் பரபாவம் அல்லது தோல்வியை சந்திக்கின்றோம். இரண்டாவது பாருண்டு, அதாவது போன என்னும் சொல்லில் இருந்து எடுக்கப்படுகிறது. போனா என்பது நுரையாகும். அது கலைந்து போயிருக்கும் ஒன்றின் வாயில் காணப்படுகின்றது. அதாவது குதிரையின் வாயில் மெதுவாக, அதாவது காணப்படும். மூன்றாவது பா 3, அதாவது பா 3ன்றது பந்தம் என்னும் வார்த்தையில் முதல் எழுத்தாகும். நான்காவது பா 4 பீதி, அதாவது என்னும் பதத்தின் முதல் எழுத்தாகும். மா என்னும் எழுத்து பிரிதி, அதாவது மரணம் என்னும் வார்த்தையின் முதல் எழுத்தாகும். ஆகவே ஆவர்க்கம் என்னும் சொல் நமது வாழ்க்கையின் போராட்டத்தையும் அதில் நாம் சந்திக்கும் தோல்வி, களைப்பு, பந்தம், பயம், இறுதியில் மரணம் என்பனவற்றையும் குறிப்பிடுகிறது. பாவர்க்கம் இப்பௌதீக நிலைகளில் இல்லாத ஒழிப்பதாகும். பகவான் கிருஷ்ணர் விடுதலை பாதை என்னும் அபருகத்தை அளிப்பவர் என்று கூறப்படுகிறது. அதாவது அருவாதிகளுக்கும் பகவான் கிருஷ்ணரின் பகைவர்களுக்கும் விடுதலை என்பது பிரம்மத்துடன் கலப்பது என்ற பொருளாகும். அசுரர்களும் அருவாதிகளும் பகவான் கிருஷ்ணரை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் கிருஷ்ணரே அந்த விடுதலையாகி முத்தியை அவரது பகைவர்களுக்கும் அருவாதிகளுக்கும் அளிக்கும் அன்புடையராக விளங்குகிறார். இது தொடர்பாக ஒருவர் கூறுகிறார், ஓம் முராரி, அதாவது கிருஷ்ணர் தேவர்களும் எப்பொழுதும் அதாவது கழுப்பனுடன் அசுரர்கள் உமது படை வரிசையில் புகும் விஷயத்தில் தோற்ற போதிலும் அவர்கள் மித்திரலோகம் என்னும் சூரிய மண்டலத்துக்குள் புகின்றனர். மித்திர என்ற சொல் இங்கு பல்பொருள் தரும் சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. மித்திர என்பதற்கு சூரிய மண்டலம் என்றும் நண்பன் என்றும் இரு பொருள் உண்டு. கிருஷ்ணரை நமது பகைவர்களாக கருதி அவரை எதிர்க்கும் அவரது எதிரிகள் அவரது படையின் முகப்புகள்
புக விரும்புகின்றனர். ஆனால் அதனை செய்வதற்கு பதிலாக அவர்கள் போரில் மரணம் எய்து அதன் விளைவாக அவர்கள் சித்திரலோகம் என்னும் சூரிய மண்டலத்திற்குள் புகுகின்றனர். அதாவது அவர்கள் பிரம்ம ஜோதியினில் புகுகின்றனர். சூரிய மண்டலம் இங்கே சான்றாக உள்ளது. ஏனெனில் எண்ணற்ற ஒளி வீசும் வைகுண்ட லோகங்களுடைய ஆன்மீக வானத்தை போல சூரிய மண்டலம் எப்பொழுதும் ஒளி வீசி கொண்டிருக்கிறது. பகவான் கிருஷ்ணரின் பகைவர்கள் கொல்லப்பட்டவுடன் அவர்கள் கிருஷ்ணரின் படையினுள் புகுத்துவதற்கு பதிலாக அவர்கள் ஆன்மீக ஒளியின் அதாவது சுமூகமான சூழலில் புகுகின்றனர். இதுவே கிருஷ்ணரின் கருணையாகும். ஆகையால் தான் அவரது எதிரிகளை மீட்பவர் என்று அழைக்கப்படுகின்றனர். சரி, இந்த இடத்துல ரொம்ப அழகாக அதாவது அவர் எதிரிகளை மீட்பவர் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. பகவான் கிருஷ்ணர் தாம் கொன்ற பகைவர்களை அதாவது முக்தி அளிக்கிறார். இந்த 59வது குணங்கள்ல நாம இதை பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த குணங்கள்ல நம்ம ஸ்ரீமத் பாகவத்திலையும் சரி மகாபாரதத்திலையும் சரி இல்லைங்களா நம்ம சொல்லப்பட்டிருக்காங்க. இது யார ஒரு குறிப்பா நம்ம டக்குன்னு சொல்லலாம்? உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சொல்லுங்க பார்ப்போம். யாராவது எந்த கதையை வச்சு சொல்லலாம்? மகாபாரதத்தோட பகவான் ஒருத்தர் கொல்றார், கொல்லிட்டு அவங்களுக்கு முக்தி அளிக்கிறார். உடனே அப்பவே முக்தி கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சிசுபாலனாங்க பிரபுஜி. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல் சிசுபாலன். ஏன்னா சிசுபாலன் பாத்தீங்கன்னா உடனே முக்தி கொடுக்கிறார் அவர். அப்போ அங்க இருக்கிற சபையில உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாவும் பாக்குறாங்க இல்லைங்களா? அவர் கொல்லக்கூடிய நேரம் வந்துடுச்சு, அதை கொன்னுட்டாரு. கொன்ன பிறகு உடனே அவருக்கு முக்தியும் கொடுக்கிறார் பகவான். ஸோ அது போல பகவான் பகைவர் அதே மாதிரி இதே பகவத்கீதையில பகவான் சொல்றார், நாயை தின்பவனும் சரி, சண்டால புத்தியிலும் சரி, பிராமணனா சரி, யாரா இருந்தாலுமே சரி, பகவான் எல்லாரையுமே சமநோக்கல் தான் பாக்குறாரு. இது ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? 7வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அது மாதிரி எண்ணற்ற அதாவது எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போலதான் பகவான் பார்ப்பார், வேற்றுமை பார்க்க மாட்டார் இல்லைங்களா? அவ கருமத்துக்கு ஏத்த மாதிரிதான் அந்தந்த உடல் கிடைக்குது, அந்தந்த பாவ புண்ணியம் அவர் பண்றாங்கன்றதையும் நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையிலே தெளிவா படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த உபநேசங்களே ரொம்ப அழகா நாம திருப்பி ரிப்பீட் பண்ணி படிக்கிறோம் ரொம்ப அழகா. சரி, 60ல முக்தி பெற்ற ஆத்மாக்களின் வசீகரிப்பவர். ரொம்ப அழகா இந்த குணங்கள் பாருங்க. சுகதேவ கோசாமி, சனத்குமார்கள் போன்ற முக்தி பெற்ற ஆத்மாக்களை கூட பகவான் கிருஷ்ணர் வசீகரிப்பவர் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. இது தொடர்பாக குமாரர்கள் பின்வருமாறு கூறுகின்றனர். நாம் ஏற்கனவே அதாவது பற்றத்து முற்றிலும் விடுதலை பெற்ற பரமம்சமாக நிலையில் இருப்பினும் நாம் இன்னும் ராதா மற்றும் கிருஷ்ணரின் லீலைகளை தூக்குவதில் விருப்பமுடையவராக இருக்கின்றோம். எனவே இது விந்தை. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. 61ல அற்புத லீலை செய்பவர் என்ன சொல்றது பாருங்க. வானமாவா அதாவது வாமன புராணத்தில் பகவான் கூறுகிறார், நான் எத்தனையோ அற்புதமான லீலைகளை செய்தவனாக இருந்தாலும் கோபியருடன் நான் புரிந்த ராசலீலை நினைக்கும் போதெல்லாம் அதனை நான் மீண்டும் செய்ய பேரார்வம் கொள்கிறேன். ஒரு பக்தன் கூறினான், ஸ்ரீதேவியின் துணைவரான நாராயணரையும் அதே போல அவர் எடுத்த பல்வேறு அவதாரங்களையும் நான் நன்கறிவேன். பகவானின் இந்த அவதாரங்கள் எல்லாம் நிச்சயம் எனது மனதினை மயங்க ஆயினும் பகவான் கிருஷ்ணரில் புரிந்த ராசலீலையானது எனது பெருமகிழ்ச்சியான அதிகரிக்க செய்யும் அற்புத லீலையாகும் அப்படின்னு இந்த இடத்துல நாம 61ல நாம தெரிஞ்சுக்கிறோம். 62ல பாருங்க, பகவான் கிருஷ்ணர் அவரது அன்புமிகு பக்தர்களை சூழப்பட்டிருக்கிறார். நாம் கிருஷ்ணரை என்று கூறும் பொழுது அது கிருஷ்ணரை மட்டுமே குறிப்பதல்ல இல்லைங்களா? இந்த விளக்கம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்பமா பகவான் கிருஷ்ணர் அதாவது கிருஷ்ணர் என்பது அவரது நாமம், குணம், கீர்த்தை, அவருடைய நண்பர்கள், அவரது அணிகலங்கள், அவரது சூழல் எல்லாவற்றையும் உள்ளடங்கியதாகும். நாம் அரசன் என்று கூறும் பொழுது அவன் எப்பொழுதுமே அவனது அமைச்சர்கள், தளபதிகள், அறிஞர்கள் மற்றும் பிறரால் சூழப்பட்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. அதே போல பகவான் கிருஷ்ணர் உருவமற்றவர் அல்லர். குறிப்பாக அவரது பிருந்தாவன லீலையில் அவர் கோபியர்களை
ஆயர்குல சிறுவர்களின் அவரது தாய் தந்தையர் மற்றும் பிருந்தாவனவாசிகள் சூழப்பட்டிருந்தார். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 31ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் கோபியர்கள் இவ்வாறு அழுது புலம்புகின்றனர். அன்பு கிருஷ்ணரே, நீர் அதிகாலையில் பசுக்களுடன் பிருந்தாவன காட்டிற்குள் போன பின்னர் எங்களுக்கு ஒரு கணம் என்பது 12 வருடமாக தோன்றுவதால் அப்பகற்பொழுது கழிப்பது எங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. மாலை வேளையில் நீ மீண்டும் வரும்பொழுது எங்களை மயக்க செய்யும் உனது எழில் முகத்தை காணும் எங்களது விழிகளை எங்களால் திரும்ப பெற இயலவில்லை. அச்சமயத்தில் எங்கள் இமைகள் மூடி திறக்கும் பொழுது நாங்கள் இவ்வுலகை படைத்த பிரம்மதேவனின் என்று நித்தித்தோம். ஏனென்றால் இமைக்காத விழிகளை அவனுக்கு படைக்க தெரியவில்லையே என்று. அதாவது கண் இமைப்பதால் கோபிகர்கள் பெரிதும் வருந்தினர். காரணம், இமை மூடும் அச்சிறு கணத்தில் அவர்களால் கிருஷ்ணரை காண முடியாதென்றே. அதாவது கிருஷ்ணரை ஒரு கணம் பார்க்க முடியவில்லை என்றாலும் பெரும் துன்பத்திற்கு ஆளாகும் அளவிற்கு பகவான் கிருஷ்ணர் மீது கோபிகள் கொண்ட காதல் உயர்ந்ததாகும், உன்னதமுடையதாகும். இதில் விந்தை என்னவென்றால் பகவான் கிருஷ்ணரை காணும் பொழுது அவர்கள் துன்புறுகின்றனர். இது ஒரு முரண்பாடாகும். அதாவது பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு கோபி வெளிப்படையாக கூறுகிறார், நாம் இருவரும் இரவில் சந்திக்கும் பொழுது இந்த இரவு பொழுதானது மிகவும் சிறிதாக இருக்கிறது. மனித இரவை பற்றி ஏன் நாம் பேச வேண்டும்? நாம் பிரம்மாவின் ஒரு இரவினை பெற்றாலும் கூட அதுவும் நமக்கு மிக சிறிதாகும். பகவத்கீதையில 8.1 பின்வருமாறு கூறியிருந்தார். அதாவது நாம் பிரம்மதேவனின் ஒரு நாளை பற்றி அறிந்து கொள்ளலாம். மனித கணக்கில் 1000 சதுர யுகங்கள் சேர்ந்தது பிரம்மாவின் ஒரு பகலாகும். அதே 1000 சதுர யுகங்களில் அவரது ஒரு இரவாகும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாவின் இரவு பொழுது ஆயினும் கூட பகவான் கிருஷ்ணரை சந்தித்ததில் அது மிகவும் சிறிதாக விடுகிறது என்றது அந்த கோபிகள் பெண்கள் கூறுகின்றனர். ரொம்ப அற்புதமா வர்ணிச்சிருக்காங்கல்ல இந்த இடத்துல, ரொம்ப அற்புதமா இருக்கு. சரி, 63வது குணங்களை சொல்றாங்க பாருங்க. உயிரை காக்கும், உயிரை ஈர்க்கும் கிருஷ்ணரின் புல்லாங்குழல். இது 63. ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 35ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் கோபிகள் அன்னை யசோதாவிடம், உமது மைத்துனன் குழலை இசைக்கும் பொழுது மிக சிறந்த மகான்களும் அறிஞர்களுமான சிவபெருமான், பிரம்மதேவன், இந்திரன் போன்றவர்கள் கூட மயங்குகின்றனர். அவர்கள் மிக சிறந்த மகான்களாயினும் கூட கிருஷ்ணரின் குழலோசையை கேட்டவுடன் அந்த நாதத்தின் அவர்கள் மெய்மறந்து விட்டிருக்கின்றனர். அவர்கள் மேன்மை மிக்கவராக இருந்த போதிலும் பகவான் கிருஷ்ணரின் சூழ்நிலையில், அதாவது குழலோசையை கேட்பதினால் தாழ்ந்து பணிகின்றனர். இசையினால் சூழ்ந்து அசைவற்றவர்கள் ஆகின்றனர் என்று கூறுகின்றனர். சில ரூப கோசாமி தனது விதாக்த மாதவம் என்னும் நூலில் பகவான் கிருஷ்ணரின் குழலோசையை பற்றி இவ்வாறு கூறுகின்றார். கிருஷ்ணரின் புல்லாங்குழலில் இருந்து எழும் இனிய ஒலியானது சிவபெருமான உடுக்கை ஒலியில் அடங்கி விடுகிறது. அந்த இனிய ஒலி குமாரர்கள் போன்ற மகரிஷிகள் தியானம் செய்ய விடாது இடையிறாது விளைவிக்கின்றது. தாமரை மலரிலிருந்து படைப்பு தொழிலை செய்து கொண்டிருக்கும் பிரம்மதேவனை இந்த ஒலி சலனமற்று இருக்க செய்கிறது. ஆயிரக்கணக்கான உலகங்களையும் தம் தலை மீது அமைதியாக தாங்கிக் கொண்டிருக்கும் ஆனந்த தேவரை அவ்வொலி அசைய செய்கிறது. மேலும் அந்த ஒலி அவ்வுலகங்களின் மேற்புறத்தினின் ஊடுருவி சென்று ஆன்மீக வானத்தை எட்டுகிறது. பகவானுடைய புல்லாங்குழல் இசை. பகவானுடைய புல்லாங்குழல் இசை எத்தனை புல்லாங்குழல் பகவானை இசைக்கிறார் தெரியுங்களா? யார்கிட்ட சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. பகவான் எத்தனை புல்லாங்குழல் இசைக்கிறார்? நிறைய பேர் வரவே இல்லையா? மொத்தமே 5 பேர் தான் இருக்குமா நாமோ? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி,
நீங்க நாளைக்கு கேட்டு வந்து எனக்கு சொல்லுங்க. நாளைக்கு படிச்சுட்டு வந்து சொல்லுங்க எத்தனை புல்லாங்குழல் பகவான் இசைக்கிறார்ன்றது. சரி. 24 விந்தைமுகு எழில் நகம், அதாவது எழில் நலம் வாய்ந்தவர். ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாம் காண்டம் 2ஆம் அத்தியாயத்தில் 12வது ஸ்லோகத்தில் புத்தவர் விதுரரிடம் கூறுகிறார். போற்றதுக்குரிய விதுரரே, இப்பூமியில் பகவான் கிருஷ்ணர் அவதரித்த பொழுது அவரது வடிவம் அற்புதமானதாகவும் அவரது அகசக்தியை வெளிப்படுத்துவதாகவும் இருந்தது. அவர் இவ்வுலகில் லீலைகளை புரிந்த பொழுது அவரது இந்த மிகு எழில் வடிவம் இங்கு இருந்தது. அவரது படிக்கிறோமோ அகசக்தியின் மூலம் எல்லோரையும் அதிசயிக்க செய்யும் அவரது வளங்களை அவர் வெளிப்படுத்தினார். அவரது உடலில் இயற்கை அழகே மிக சிறந்ததாக இருந்ததனால் ஆபரணங்களின் நன்மை அழகு செய்வது அவருக்கு தேவையற்றதாகும். உண்மையில் கிருஷ்ணருக்கு அணிகலன்கள் அழகு செய்வதற்கு பதிலாக கிருஷ்ணரே அணிகலன்களுக்கு அழகு செய்தார். பகவான் கிருஷ்ணரின் உடல் எழிலை பற்றியும் அவரது புல்லாங்குழல் ஒலியை பற்றியும் ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 29வது அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் கோபியர்கள் கிருஷ்ணரிடம் இவ்வாறு கூறுகின்றனர். நாங்கள் உன்னுடன் கொள்ளும் காதல் தொடர்பு பரமபுருஷ காதலை ஒத்தாக இருப்பினும் உனது குழலோசையை கேட்டு நாங்கள் மட்டுமல்ல, எனது கற்பனை காத்து கொண்ட பெண் ஒருத்தியும் இல்லை என்பதை கண்டு மிகுந்த ஆச்சரியத்திற்கு அறிகின்றோம். பெண்கள் மட்டுமல்ல, உமது குழலோசையில் உறுதிமிக்க இதயமுடைய ஆண்களும் கூட தங்கள் நிலையின்றி கீழே விழுந்து விடுகின்றனர். உண்மையில் விருந்தாவனத்தில் உள்ள பசுக்கள், மான்கள், பறவைகள், மரங்கள் போன்ற பொருள்கள் கூட உமது குழலோசை இனிமையிலும் மயங்கு செய்யும் உமது எழில் வடிவமும் நாங்கள் மனதை பறிகொடுத்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ரூபகோசாமியின் லலிதா மத்துவம் அதாவது இவ்வாறு குறிப்பிடுகிறது. ஒரு நாள் கிருஷ்ணர் நவரத்தினங்களால் பதித்த தரையில் தனது உருவத்தினை காண நேரிட்டது. கண்டவுடன் தமது உணர்ச்சிகளை இவ்வாறு வெளிப்படுத்தினார். இப்படிப்பட்ட தேர் வடிவத்தை நான் இதற்கு முன் கண்டதே இல்லையே. இது எனது வடிவமா இருந்த போதிலும் ராதாராணி போல நானும் இந்த வடிவத்தை கட்டி தழுவி பேரின்பம் கூறுவதற்காக முயல்கிறேன். இக்கூற்றை பகவான் கிருஷ்ணர் உண்மை வடிவம் அவரது நிழல் வடிவம் ஒன்றே என்று எடுத்து காட்டுகிறது. பகவான் கிருஷ்ணருக்கும் அவரது நிழலுக்கும் கிருஷ்ணருக்கும் அவரது சித்திரத்துக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இதுவே பகவான் கிருஷ்ணரின் பரம நிலையாகும். மேலே காணப்படும் குறிப்பு பகவான் கிருஷ்ணரிடம் உள்ள இன்ப ஊற்றுகளையும் அவரது உன்னத குணங்களையும் எடுத்துரைக்கின்றன. பகவான் கிருஷ்ணரின் உன்னத குணங்கள் கடலுடன் ஒப்பிடப்படுகின்றன. கடலின் நீள அகலங்களை எவராலும் அளக்க முடியாது. எனினும் அதன் ஒரு துளி நீரை சுவைப்பதின் மூலம் கடலின் தன்மையினை ஒருவனால் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இக்கூற்றுகள் ஒருவர் நமக்கு பகவான் கிருஷ்ணரின் உன்னத லீலையினையும் உன்னத குணங்களையும் விளக்குவதாக இருக்கின்றன. ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 14ஆம் அத்தியாயம் 7வது ஸ்லோகத்தில் பிரம்மதேவன் கூறுகிறார். போற்றதுக்குரிய பகவானே, உமது வருகையின் மூலம் நீர் இவ்வுலகில் வெளிப்படுத்திய உமது கற்பனை கெட்டாத அற்புத குணங்களையும் எழில்களையும் லீலைகளையும் எந்த ஒரு உலகில் அளவினிலும் கணக்கிட முடியாது ஒருவன். பகவான் கிருஷ்ணர் இப்படிப்பட்டவரா என்று கற்பனை கூற முயன்றாலும் அதுவும் முடியாததாகும். தமது பல்வேறு பிறவிகளுக்கு பிறகு ஒரு நாள் இவ்வுலகில் உள்ள அணுக்களாகவோ அல்லது வெளி எங்கும் நிறைந்திருக்கும் அணுவினை குறியிட்ட கோணிகளாகவோ அல்லது இப்பிரபஞ்சம் எங்கும் உள்ள அணுகளாகவோ எண்ணி முடியவனாகவும் ஆகலாம். ஆயினும் அவனால் ஒரு சமானத்தின் உறைவிடத்தினுள் உன்னத குணங்களை ஒருபோதும் எண்ணி அளவிட முடியாது. ரொம்ப அழகாக 64 குணங்களை பத்தி ரொம்ப நம்ம அழகா தெளிவா படிச்சுட்டோம் இல்லைங்களா? ரொம்ப அழகானது. இப்ப நம்ம படிக்க போறது பாத்தீங்கன்னா அத்தியாயம் 23 பகவான் கிருஷ்ணர் தனித்தன்மை. இது 4 விதமான தனித்தன்மையை சொல்லப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கும் இதை படிக்கிறதுக்கு.
ரொம்ப அதாவது 4 விதமான இது நான் முன்னாடி படிச்சேன். கரெக்டா ஞாபகம் இல்ல. இருந்தாலும் ஒரு வாட்டி இது படிப்போம். யாராவது படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிக்கலாம். இல்ல நானே படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பபிதா மாதாஜி அவங்க மியூட்லயே இருப்பாங்க. ஏன்னா யாருக்கும் கம்மியா இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிக்கிறேங்க பிரபுஜி. படிக்கிறீங்களா? இல்ல எல்லாமே யாருமே வராம இருக்காங்கல்ல. நம்ம 3 பேர் தான் இருக்கோம். மொத்தமே 5 பேர் தான் இருக்கோம் நம்ம. அதான் கொஞ்சம் யோசனை பண்றேன். இந்த அத்தியாயம் தொடங்கலாமா? இல்லைன்னா எல்லாரையும் வர வச்சுட்டு தொடங்கலாமா? பபிதா மாதாஜி அது ஹரே கிருஷ்ணா. 7:30னால கிளாஸ் அப்படியே யோசிக்கிறாங்க. மேபி கனெக்ட் பண்ற மறந்துடுறாங்களா பிரபுஜி, தெரியலங்க பிரபுஜி. அது நாம 4ல இருந்து என்ன பண்ணலாம்னா 8 8 மணிக்கு ஆரம்பிக்கலாம். ஆனா 8:45 முடிச்சிடலாம் மாதாஜி. ஏன்னா எனக்கு வந்து அந்த கிளாஸ் இருக்கனால அங்க போய் ஆகணும். சரி அது நம்ம அட்லீஸ்ட் ஒரு 7:45 வந்தாலும் நல்லா இருக்கும். அதுதான் கொஞ்சம் இது பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம சாதாரண டைம்ல எல்லாமே 8:30 மணிக்கு தான் வருவாங்க. 8:15 8:10 அப்படி வராங்க. ஏன்னா அந்த அந்த கிளாஸ் 9 மணி கிளாஸ்னால நம்ம கொஞ்சம் சங்கடமா இல்லைன்னா வேற டைம் மாத்தலாமா? பபிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம ராம. ஹரே கிருஷ்ணா கொஞ்சம் கிளாஸ்க்குள்ள வாங்கல கொஞ்சம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம மொத்தமே 5 பேர் தான் இருக்கிறோம். அதான் மாதா பிரபுஜி, நான் மெசேஜும் போட்டேன். திரும்ப போட்டீங்க இல்லையா? ஆமா பிரபுஜி. இல்ல நாளையில இருந்து 8 மணிக்கே கிளாஸ் எடுத்துடலாமா? ஏன்னா நாளைக்கு எல்லாமே ஓகே பிரபுஜி. 8 மணிக்கு வர வச்சு எல்லாம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து 7:30 மணிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். ஏன்னா வந்து ஒரு 1.25 மணி நேரம் எடுத்தேன்னா கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிட்டு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போலாம் நான் பாக்குறேன். நான் இப்ப இந்த 18 நாள் கிளாஸ் இப்பதான் 8வது அத்தியாயமும் வந்திருக்கிறோம். அதனால அதுல பிரபுஜி, ஒரு ஒருவேளை இன்னைக்கு ஏதாவது ஏகாதசினால வரலையா என்னன்னு தெரியலையே பிரபுஜி. ஃபாஸ்டிங் எல்லாம் இருப்பாங்க என்னன்னு தெரியல. ஆனா நேத்து கூட இருந்தாங்க, முந்தானே போன் லாஸ்ட் வீக் கிளாஸ்ல இருந்தாங்க நிறைய பேரு. ஆமா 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 என்னன்னு தெரியல, இந்த வாட்டி வரல இன்னைக்கு. சரி சரி சரி. அந்த சரிங்க பிரபுஜி, நாளைக்கு 8 o'clock போடுறதா போட்டுறேன் பிரபுஜி நானு. நாளைக்கு 8 மணிக்கு போட்டுருங்க. 7:30 மணிக்கு போட வேண்டாம். நாளைக்கு 8 மணிக்கே ஓகே போட்டு பிரபுஜி. 8:45 முடிச்சிடலாம் மாதாஜி. 3:45 முடிச்சிடலாம். ஓகே பிரபுஜி. ஓகேங்களா? இல்லைன்னா டைம் ஏதாவது மாத்தி ஏதாவது பண்ணலாமா? ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிடுறேன் நான்.